கோடை நோய்களிலிருந்து கோழிகளை காக்கும் வீட்டு வைத்தியம். புறக்கடை கோழி வளர்ப்பு சிறு குறு விவசாயத்தில் ஒரு முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. மேலும் நிலமில்லாத கிராமப்புற மக்களுக்கும் புறக்கடை கோழி வளர்ப்பு லாபம் தரும் தொழிலாக திகழ்ந்து வருகிறது. அதனால் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் ஏழை பெண்களுக்கு கோழிகள் வழங்கப்படுகின்றன. நாட்டு கோழிகளின் விலையும் அதிகரித்து வருவதால் கோழி வளர்ப்பு கிராமப்புற ஏழைகளின் பொருளாதாரத்தை கணிசமாக உயர்த்தும். இருந்தாலும் கோழிகள் கோடை காலத்தில் இறந்து விடுவதால் இந்த மக்களிடையே ஆர்வம் குறைய தொடங்கியுள்ளது. கிராமப்புற மக்கள் பல்வேறு வேலைகளுக்கு இடையே நோயுற்ற கோழிகளை சிகிச்சைக்கோ தடுப்பூசியை போடுவதற்கோ கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது சிரமமாக உள்ளது. எனவே கோடையில் தாக்கும் நுண்ணுயிரி நச்சுயிரி நோய்களான கோழி கழிச்சல், கோழி அம்மை, கோழி காலரா ஆகிய நோய்களில் இருந்து கோழிகளை பாதுகாத்து கொள்வதற்கான எளிய வீட்டு மருத்துவ குறிப்புகளை காணலாம். மஞ்சள் மஞ்சள் ஒரு முக்கிய கிருமிநாசினி. மேலும் கோழிகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடியது. கோழிகள் குடிக்கும் நீரிலோ தானியத்திலோ மஞ்சள் தூளை கலந்து வைக்கலாம் அல்லது மஞ்சள் கலந்த தானியத்தை கொடுக்கலாம். 10 கிராம் மஞ்சள் தூள் 20 கோழிகளுக்கு போதுமானது. வெங்காயம் வெப்பத்தை குறைக்க வல்லது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக தூண்டும். வெங்காயத்தை சிறிய துண்டுகளாக அரிந்து கோழிகளுக்கு வழங்கலாம். கோழிகள் தாமாகவே வெங்காயத்தை கொத்தி தின்னும். வெங்காயத்தை மோரில் நனைத்தும் கொடுக்கலாம். மோரில் உள்ள நல்ல நுண்ணுயிரிகள் கோழிகளின் உண்ணும் திறனை அதிகரிக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி 10 கோழிகளுக்கு வழங்கலாம். பூண்டு பூண்டு நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் மூலிகை. பூண்டு பற்களை தோல் நீக்கி சிறு துண்டுகளாக அரிந்து கொடுக்கலாம். நன்றாக நசுக்கியும் கோழிகளுக்கு கொடுக்கலாம். கோழிகள் பூண்டு பற்களை தாமாகவே கொத்தி தின்னும் தன்மை கொண்டவை. குளிர்ந்த நீர் கோழிகள் குடிப்பதற்கு போதுமான அளவு குளிர்ந்த நீரை தொடர்ந்து வழங்க வேண்டும். கோழிகள் தீவனத்தை நீரில் ஊற வைத்தும் கொடுக்கலாம். கோழிகள் உறங்கும் இடத்தில் ஈரமான கோணிப்பைகளை போட வேண்டும். மேலும் தரையில் குளிர்ந்த நீரை தெளிக்கலாம். இவற்றை போன்ற எளிய பராமரிப்பு முறைகளின் மூலம் கோடை நோய்களில் இருந்து கோழிகளை காத்து கொள்ள முடியும். வேப்ப இலைகள் மற்றும் வேப்பம் பழங்கள் வேப்பிலை குளிர்ச்சி மிக்கது. எனவே வேப்ப இலைகளை நீரில் ஊற வைத்து அந்த நீரை குடிநீராக கோழிகளுக்கு வழங்கலாம். மேலும் வேப்பம் பழங்களையும் கோழிகளுக்கு கொடுப்பதன் மூலம் கோடையில் கோழிகளின் உடல் வெப்பத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்க செய்யலாம். வேப்பிலை ஒரு கிருமி நாசினி. வேப்பிலை நீரை கோழிகள் தங்கும் இடங்களில் தெளிப்பதன் மூலம் நோய் தொற்றை தவிர்க்க முடியும்.